ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே கிருஷ்ண. ராம ராம ராம. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ் ஹரே மாதாஜி. நம்ம இப்ப நமஸ்காரம். இது பார்க்கலாம். ஸ்ரத்த விபாக யோகம் 17th சாப்டர் நம்ம பார்க்க போறோம் பகவானோட அனுகிரகத்துல. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி, பிரணாம்ஸ். உஷா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. கேக்குதா நான் பேசுறது? அவங்க இல்லைங்க மாதாஜி, நானும் நீங்களும் தான் இருக்கிறோம். அவங்க வந்தாங்க, கிளம்பி மறுபடியும் போயிட்டாங்கன்னு ஆமா, நினைக்கிறேன். இன்டர்நெட்ல ஏதோ இஷ்யூஸ் போல. சரி சரி சரி. ஓகே ஓகே, அவங்கள பார்த்தேன் நான். சரி, அதனால தான் தெரிஞ்சுட்டு நெட் இஷ்யூ இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ வந்துட்டு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடுவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான हरे कृष्णा माता जी। शलाघया चक्षुरुन्मिलितमेन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च। श्रीरूपं साग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपातान् सगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पौषत्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे। हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा, हरि बोल. ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அப்படியே 17th சாப்டர்ல நம்ம குணத்திரய விபாக யோகம், அது நம்ம சாரி ஸ்ரத்தத்ரி விபாக் யோகம் அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 17th சாப்டர். அதில் நம்ம நம்பிக்கையின் அடிப்படையில் முக்குணங்களில் உள்ளவங்களோட வழிபாட்டு முறை எப்படி இருக்கும், உணவு பழக்கங்கள் எப்படி இருக்கும், தபம் எப்படி இருக்கும், யாகம் எப்படி இருக்கும் அப்படின்றது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, தானம் எப்படி பண்ணுவாங்க, 3 குணத்தில் உள்ளவங்க எப்படிலாம் அவங்களோட தானம் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதை நம்ம அப்படியே பார்க்கலாம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். இன்னும் யாரும் வரலீங்க மாதாஜி. வருவாங்க மாதாஜி. லேட்டாக தானே வராங்க, கொஞ்சம் கொஞ்சமாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஒரு நிமிஷம். ம்
தானம் பார்க்கணும் நம்ம இப்போ. ஏன்னா அது இதுலேருந்து பார்க்கணும். நேற்றுக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம். அதாவது தப்பம் யஜ்ஞம் வரைக்கும் பார்த்தோம். எப்படிலாம் வந்து நம்மளோட யாகம் அது இருக்கணும் அப்படின்றத பார்த்தோம். தவம் எப்படி இருக்கணுன்றத பார்த்தோம். தபஸ் அப்படின்றது வந்து செயலால் பண்ணணும், மனசால பண்ணணும், அதுக்கப்புறம் பேச்சால பண்ணணும். தபஸ்ன்றது அதுதான். நம்மளோட செயல், எண்ணம், அதுக்கப்புறம் நம்மளோட சொல், அதுதான் தபஸ். அப்போ அது எப்படி இருக்கணும் அந்த மூணுமே அப்படின்னா பகவானை மகிழ்விக்கிறதா இருக்கணும். அதுதான் சரிங்களா. அதுதான் நம்ம பார்த்தது. இப்போ வந்து தானத்தில் எப்படி பண்ணணும் அப்படின்றதான். கடமையினால் செய்வது அப்படின்றது தானம். சத்துவகுணத்தில் உள்ளவங்க கடமையாக செய்வாங்க, எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணுவாங்க, தகுந்த இடம் காலம் தகுந்த நபருக்கு பண்ணுவாங்க. ரஜோகுணத்தில் உள்ளவங்க வந்து அனுபவிக்கிறதுக்காக, சரிங்களா, சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக எதையாவது எதிர்பார்த்து செய்கிறது, வேண்டா வெறுப்பா பண்ணுறது, பிரதிபலனை எதிர்பார்த்து பண்ணுறது, தூய்மையற்ற இடத்துல தகாத இடத்துல தகாத காலத்தில் தகாத நபருக்கு கொடுக்கறது தமோ குணத்தில் வர தானம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா. ஸோ நம்ம வந்து மிக சிறந்த தானம் அப்படின்றது கிருஷ்ண உணர்வு செயல்களுக்காக, அதுதான் அதை நம்ம பார்க்கறது. கிருஷ்ணர் நாம் என்ன கொடுக்கிறோம் என்பதை பார்ப்பதில்லை, அவர் நாம் எதை மறைத்து வைக்கிறோம் என்பதை பார்க்கிறார் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. ஸோ அதனால் நம்ம எதையுமே ஹைட் பண்ண முடியாது பகவான்கிட்ட. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம நல்லபடியாக எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் பகவான் ஆல் ப்ரொவைடிங் இல்லையா. ஸோ அந்த வகையிலையும் பகவானின் நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்காக அனைத்து வளங்களையும் பயன்படுத்துங்கள், அது மிக சிறந்த தானம். நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், பகவானை திருப்தி பண்ணுறதுக்காக நம்ம கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா. அப்போ தானம் அப்படின்றது எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். हरे कृष्णा. शिवगामी माता जी प्रणाम्स, जानकी रामन प्रभु जी प्रणाम्स. हरे कृष्णा. ஓகே, குமுதா மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. குமுதா மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? சொல்றேங்க மாதாஜி. தாத்வயம் இதி தாத்வயம் இதி தானம் தீயதே அணுவாகிரினே தேசே காலே ஷ பாத்ரேஷ்ச தத் தானம் சாத்விகம் ஸ்மிரிதம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்வ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. சத்வ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரிபோல். பலனை எதிர்பார்க்காம சாத்திய குணத்துல செய்யறவங்களோட தானம் எப்படி இருக்கும் அப்படின்னா பலன்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. சரிங்களா. நம்ம இதை செய்யறதுனால நம்மளுக்கு இந்த பலன்லாம் கிடைக்குமா, நம்மளுக்கு வந்து இந்த நன்மையெல்லாம் நடக்குமா அப்படின்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி கடமையை நிறைவேற்றணும். நம்மளோட கடமை என்ன, யாரும் நம்மளை சுற்றி உள்ளவங்க சிரமப்படக்கூடாது. எப்பயுமே ஒரு வைஷ்ணவா அப்படின்னா எப்படி இருப்பாங்கன்னா மற்றவங்களோட துக்கத்தை தன்னோட துக்கமாக பார்ப்பாங்க. சரிங்களா. அதுதான் ஒரு வைஷ்ணவனோட அடையாளம். மற்றவங்க கஷ்டப்படும் போது இவங்களால என்ன பண்ண முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது. சரிங்களா. ஸோ அந்த வகையில் கடமையாக நம்ம என்ன பண்ணணும், எல்லாருக்கும் உதவி பண்ணணும். அதுதான் தகுந்த நபருக்கு தரணும். சரி, உதவி பண்ணணும் எல்லாருக்கும் பண்ணிடலாமன்னா கூடாது. யாருக்கு தேவையோ அவங்களுக்கு தான் பண்ணணும். முறையான இடத்துல முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம். அதாவது இப்போ ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு குழந்தைக்கு படிக்கிறதுக்கு காசு இல்லை, பணம் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த குழந்தைக்கு நம்ம ஃபீஸ் கட்டலாம். அப்போ அது தகுந்த நபருக்கு அந்த குழந்தைக்கு முறையான இடத்துல ஸ்கூலில் முறையான காலத்தில் கரெக்டாக அதுக்கு எப்போ ஃபீஸ் வேணுமோ ஸ்கூல் படிக்கிற காலத்தில் நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம கொடுக்கணும். அது சரிங்களா. இந்த மாதிரி வந்து அதையும் கடமையாக செய்யணும். நம்ம வந்து அதை வந்து ஒரு பலனை எதிர்பார்த்தோம், நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்லதெல்லாம் நடக்கும் அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்து அப்படிலாம் இல்லை. நம்ம வந்து எந்த பலனையும் எதிர்பார்க்காம, இல்லை அந்த குழந்தை படிச்சுட்டு வந்து நமக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படி இல்லாமல், நம்மள எல்லாரும் நல்லதாக நினைப்பாங்க, பெருமையாக நினைப்பாங்க அப்படின்லாம் எதுவும் இல்லாமல், நமக்கு சந்தோஷம் கிடைக்கும், நமக்கு இந்த புண்ணிய பலனால் நம்ம நல்லதாக அனுபவிப்போம் அப்படின்றதெல்லாம் இல்லாமல்
ஒரு கடமையா பலனை எதிர்பார்க்காம தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சாத்வீக குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரி, ஓகே. ஆனா முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ண கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல நம்ம எல்லாமே பண்ணணும். ஏன்னா அதுதான் வந்து நம்மளுக்கு சேஃப். கர்ம பலன் கிடைக்காது. சரிங்களா? அதனால இந்த மாதிரிலாம் நம்ம ஏதாவது நல்ல தானம் பண்ணோம்னா கூட நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணார்ப்பணம் பகவானே, இந்த பலனை நான் உனக்கு சமர்ப்பணம் பண்றேன் அப்படின்னு ஆத்மார்த்தமா நினைச்சிட்டு நம்ம பண்ணணும். இன்னும் நம்ம வந்து இப்ப இஸ்கான்ல நம்ம பண்றோம் அப்படின்னா என்னென்னலாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னா, நல்லபடியா ஹரிநாமத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். பகவத்கீதை பாகவத்தை கொண்டு போய் சேர்க்கணும். சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு சிறந்த செயல் நம்ம செய்யறதுல. பகவான ரொம்ப திருப்தி பண்ணக்கூடிய செயல். ஏன்னா 18th சாப்டர்ல பகவான் சொல்லியிருக்காங்க, பகவத்கீதை யாரெல்லாம் கொண்டு போய் மத்தவங்களுக்கு குடுக்குறாங்களோ அவங்கள தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட எனக்கு பிடிச்சவங்க வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? ஸோ அந்த வகையில நம்மள பகவானுக்கு பிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதை நல்லா நம்ம வாசிக்கணும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். மத்தவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். 1. இன்னொன்னு வந்து பிரசாதம் விநியோகம் பண்ணணும். நம்ம வந்து வெறுமனே ஒரு ஃபுட் வாங்கி குடுக்குறோம் அப்படின்னா, அது வந்து ஒரு புண்ணிய பலன் தான். ஆனா நம்ம பிரசாதமா குடுக்குறோம் அப்படின்னா, அது புண்ணிய பலன்ல வராது. சரிங்களா? அது வந்து அந்த ஆத்மாவ பியூரிஃபை பண்ணும். அது வந்து கிருஷ்ண உணர்வுல நம்ம செய்யக்கூடிய விஷயமாகும், செயலாகும். ம். ஸோ அதனால பிரசாதம் விநியோகம் பண்றது, நம்ம பிரசாதம் குடுக்கறது, புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றது, மத்தவங்களுக்கு பகவத்கீதை புக்கெல்லாம் வாங்கி குடுக்கறது. சரிங்களா? எங்கேயும் நம்ம போறோம் ஃபங்ஷனுக்குன்னா, பகவத்கீதை புக்க கண்டிப்பா டொனேட் பண்ணணும் அவங்களுக்கு. ம். எங்க ஒரு பர்த்டே பார்ட்டி பண்ணாலும் சரி, ஒரு மேரேஜ்க்கு போனாலும் சரி, ஒரு வளைகாப்புக்கு போனாலும் சரி, வீடு கிரகப்பிரவேசத்துக்கு போனாலும் சரி, சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பா புக்கு வந்து பகவத்கீதை புக்க நம்ம அவங்களுக்கு பிரசன்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம வந்து கோயில்லாம் கட்டுறாங்க. இப்ப மேங்களூர் இஸ்கான்ல கூட டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் போயிட்டுருக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? மாசம் ஒரு 500 அதிகமா இல்லன்னா கூட. சரிங்களா? 500 1000 நம்ம வீட்டுக்குன்னு எவ்வளவோ செலவு பண்ணுவோம். ஆயிரக்கணக்குல. ஆனா நம்ம என்ன பண்ணணும்? மாசம் மாசம் ஒரு 500லேருந்து ஒரு 1000 இல்ல அதிகமா தர முடியும்னா சந்தோஷம். சரிங்களா? எவ்வளோ வேணாலும். ஆனா அத ரெகுலரா பண்ணணும். மாசம் மாசம் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு அமௌண்ட் நம்ம குடுக்கறது அப்படின்றது சிறந்த விஷயம். ஏன்னா வீடு ரன் பண்றதே சிரமமா இருக்கு. டெம்பிள் ரன் பண்றதுன்றது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம் இல்லைங்களா? ஏன்னா தினம் பகவானுக்கு என்ன பண்ணணும்? அழகழகா அவங்களுக்கு ட்ரெஸ்லாம் பண்ணி, அவங்களுக்கு ஆஃபரிங்ஸ்லாம் குடுத்து, அப்புறம் வரவங்களுக்கெல்லாம் பிரசாதம் விநியோகம் பண்ணி, டெம்பிள மெயின்டெயின் பண்ணி, பசுக்கள பராமரிச்சு, இந்த மாரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அந்த வகையில நம்ம என்ன பண்ணா, நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு விஷயம் பண்ணணும். கண்டிப்பா மஸ்ட்டு. நம்ப என்ன ஏர்ன் பண்றோமோ, நம்ம ஃபேமிலிக்குன்னு எவ்வளவோ செலவு பண்றோம். அதுல நம்ம வந்து ஓரளவுக்கு குறைஞ்சபட்சம் 1000 இல்லைன்னா 2000, 3000, 5000 அந்த மாரி. நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து டெம்பிளுக்கு நம்ப குடுக்கணும். அது மஸ்ட்டு. சரிங்களா? அது மாரி நம்ப பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நெறைய சேவா. சரிங்களா? இது மாரிலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், தானம்லாம் நம்ம வந்துட்டு ரொம்ப நல்ல சிறந்த முறையில நம்ப பண்ணணும். அப்படின்றது அதுவும் கிருஷ்ண உணர்வுல பகவானை ப்ளீஸ் பண்ற முறையில. சரிங்களா? ஆ இப்ப வந்து நம்ம வந்து இது பார்க்கலாம். 21 ஸ்லோகம். ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு குடுக்குறீங்களா? இருக்கீங்களா? இல்லையா? சரி, ஓகே. ஆ ஹரே எத் கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறீங்களா பிரபுஜி 21 ஸ்லோகம்? வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம். எ- வெரி எத்து பிரத்யுராப்தம் பலம் உத்திஷ்ய வா புனः தீயதேச பரிக்ளிஷ்டம் தத்தாம் ராஜசம் சம்ஸ்கிருதம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப ரஜோகுணத்துல உள்ளவங்க எப்படி தானம் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ரஜோகுணத்துல உள்ளவங்க ஆ பிரதிபலன் எதிர்பார்ப்பாங்க. நம்ப ஏதாவது ஒண்ணு செஞ்சாங்கன்னா, அதுக்கு நமக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும்? கால்குலேட்டிவா. சரிங்களா? அப்படி ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கலன்னா செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி. ஏதாவது பலன விரும்பி, அதுக்கப்புறம் விருப்பமற்று, இப்ப வந்து யாரோ வந்து பணம் கேட்குறாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து இவங்களுக்கு குடுக்கறதுக்கு விருப்பம் இல்ல. ஆனா வந்து மத்தவங்க நம்மள தப்பா நெனச்சுருவாங்களோ! அப்டின்ற எண்ணத்துல என்ன பண்ணுவாங்க, விருப்பம் இருக்காது. ஆனாலும் அந்த சொசைட்டில அந்த பேர காப்பாத்திக்கணும் அப்டின்றதுக்காக என்ன பண்ணுவாங்க,
தானம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இங்க உள்ளவங்களும் அப்படிதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இவங்க அந்த குழந்தைக்கெல்லாம் பசி இருக்காங்க அந்த ஃபேமிலி. இவங்க வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஆனா அது எப்படி கொடுக்குறாங்க? அது வந்து தன்னை எல்லாரும் நல்லா பேசணும், நாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கணும், நம்ம தானம்லாம் பண்ணுறோன்னு எல்லாருக்கும் தெரியணும், அந்த கிரட்ஜிங் மோடுன்னு சொல்லுவாங்க சரிங்களா. அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, தானம் பண்ணுறாங்க. இது வந்து ரஜோகுணத்தில் செய்யப்படும் தானம் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அடுத்தது 22 ஸ்லோகம். அத்தேஷ காலே யத் தானம் அபாத்ரேப்யश्च தீயதே அசத்கிருதம் அவஜ்ஞாதம் தத்தாமசம் உதாகிருதம். தூய்மையற்ற இடத்தில் படிச்சிடறேன் அதை மீனிங் படிச்சிடுறேன். தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸோ இப்போ வந்து இது வந்து தமோ குணத்துல உள்ளவங்களோட தானம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அது வந்து தூய்மையற்ற இடம் சரிங்களா. இப்போ இங்க இருக்கிறவங்க பார்த்தா அப்படிதான் இருக்காங்க. அவங்க கையில வந்துட்டு தேவையில்லாத ஒரு விஷயம் இருக்கு, தப்பான விஷயம். பார்க்கறதுக்கு ஏதோ இவங்க வந்து ஒரு பசிக்காக, வாழ்வாதாரத்துக்காக கேட்குற மாதிரி இல்லை. சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், அதுவும் தப்பான சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, பணம் கேட்குறாங்கன்னு தெரியுது. அப்போ இந்த மாதிரி தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், அதாவது சாயந்தர வேலை, அதே மாதிரி அதை எப்பவுமே தானம் வந்து காலையில் சூரிய உதயத்துலேருந்து சாயந்தரம் சூரிய உதயத்துக்குள்ளார முடிக்கணும்னுவாங்க சரிங்களா. அதுக்கப்புறம் பொதுவாக எதுவும் இந்த பண்டமாற்று முறையெல்லாம் இருக்கக்கூடாது. தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனம் மரியாதையின்றி ரொம்ப அலட்சியமாக கொடுக்கறது சரிங்களா. இந்த மாதிரிலாம் வந்து தானம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது அப்படின்னு. ஸோ எதனால் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து கேட்குறாங்களா, அவங்களுக்கு இப்போ என்ன பண்ணிடுவோம், சமயத்தில் நம்ம வீட்டு காசு இருக்குன்னு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அவங்க செய்கிற தப்பான பழக்கத்துக்கு நம்ம துணை போன மாதிரி ஆகிடும். அப்போ அவங்களுக்கு ஒரு பாவம் வருதுன்னா நமக்கும் அதில் பங்கு வந்துடும் சரிங்களா. அதனால் எப்பயுமே தானம் பண்ணும்போது நம்ம கவனமாக இருக்கணும். நல்லது தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சாலும் அதில் என்ன இருக்கும், நமக்கு சிரமம் இருக்கும் சரிங்களா. அதனால் பணம் கொடுக்கறது பெருசு கிடையாது. ஆனால் அது யாருக்கு கொடுக்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இல்லைன்னா அவங்க தான் தப்பாக பயன்படுத்தினாங்க. இப்போ நம்ம வந்து காசு கொடுக்குறோம், அதை எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து இப்போ ஒரு நான்வெஜ் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம வெஜிடேரியன் தான், ஆனால் அவங்க போய் நான்வெஜ் சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க செய்கிற அந்த பாபத்தில் நமக்கும் பங்கு வந்துடும் சரிங்களா. ஸோ அதனால் நம்ம வந்து கவனமாக இருக்கணும் தானம் பண்ணும்போது. ஸோ அதுதான் இப்போ நம்ம பார்த்தது தான் தானத்தோட குணங்களை பார்க்குறோம். கிருஷ்ணரும் அவருடைய பக்தர்களும் தம் தானத்தை நம்பி இல்லை. அவர்கள் நம்மிடமிருந்து தானத்தை ஏற்றுக்கொண்டால் அது நமக்கு பாக்கியம். எப்பயுமே நம்ம இப்போ டெம்பிளுக்கெலாம் தானம் இல்லை, நம்ம வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கோ இல்லை டெம்பிள் தினப்படி நித்திய சேவைக்கு சரிங்களா நம்ம வந்து கொடுக்குறோன்னா அது அவங்களுக்கு பாக்கியம் நினைக்கக்கூடாது சரிங்களா. நம்மளால தான் அப்படின்னு அப்படி நம்ம நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்துட்டு ஏதோ நம்மளை டிபெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு. அது நமக்கு கிடைச்ச பாக்கியம். ஏன்னா ஒரு டெம்பிளில் நல்லபடியாக அந்த ஆச்சார அனுஷ்டானத்தோடு செய்கிற அந்த கைங்கரியங்கள்லாம் அவங்க பண்ணுறாங்க இல்லையா, தன்னோட லைஃபை டெடிகேட் பண்ணி எவ்வளோ எஃபோர்ட் போட்டு அதில் நம்மளும் பங்களிக்கிறோமே, அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கே பகவானே அப்படின்னு நினச்சி நம்ம என்ன பண்ணணும், அதை ரொம்ப அந்த பிளெஸ்ஸிங்ஸாக ஃபீல் பண்ணணும் நம்ம சரிங்களா. அதான் பாகவத்தில் சொல்லுவாங்க, சேஜஸ்லாம் வந்து இப்போ நம்ம வீட்டுக்கெலாம் வராங்க. இப்போல்லாம் சேஜஸ் வர்றதில்ல. இப்போ ஒரு முன்னாடிலாம் இல்லையா சன்னியாசிகள் அந்த மாதிரிலாம் வருவாங்க. வந்தாங்கன்னா நம்ம வந்து ஏதோ அவங்களுக்கு ஏதோ தேவைனாலும் நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படி கிடையாது. நம்மளோட பாக்கியம். ஏன்னா ஒரு பக்தன் வீட்டுக்குள்ளார வராங்க அப்படின்னா, ஒரு பிரம்மச்சரியோ ஒரு சன்னியாசியோ நம்ம வீட்டுக்கெல்லாம் வராங்கன்னா நம்ம வீடு அவ்வளோ புனிதமடையும். ஏன்னா பாகவத்தில் ஸ்லோகம் இருக்குது, அவங்களாம் எப்பயுமே தன்னோட இதயத்தில் யார் வச்சுருப்பாங்க, பகவான் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் எப்படி ஒரு புனிதமான ஸ்தலம், அதில் எப்பயுமே பகவான் இருக்காங்க. இப்போ விருந்தாவன், இது ஸ்ரீரங்கம், அங்கெல்லாம் எப்பயுமே பகவான் இருக்காங்க. அப்போ அந்த இடம் ரொம்ப புனிதமானது. அதே மாதிரி தான் பக்தர்கள் எப்பயுமே தன்னுடைய இதயத்தில் யார் வச்சிருப்பா, பகவான். அப்போ பக்தர்கள் ஒரு வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலோ இல்லை நம்ம அவங்கள தரிசிக்கிறோம்னாலோ பகவானே தரிசிக்கிற மாதிரி சரிங்களா. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், அதை பாக்கியமாக நினச்சி பண்ணணும். எனக்கு கோயிலில்
கைங்கரியத்தில் எனக்கு பங்கு இருக்கு, பகவானுக்கு சேவை செய்யறதுல என்னோட ஒரு அதுவும் நம்மளோடது என்னவா இருக்கும், ஒரு 500,000ன்றது ரொம்ப கம்மி இல்லைங்களா? இப்போ வந்து கோயிலுக்குன்னு பார்த்தா ஒரு நாளைக்கு ஒரு 25,000 கிட்ட செலவாகும் மினிமம். எல்லாமே 3 வேளையும் பிரசாதம்லாம் செஞ்சு டேட்டிஸ் எல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணு. அதில் நம்ம கொடுக்கறது மந்த்லி 500 1000. அது எவ்வளோ கம்மியானது இல்லைங்களா? அந்த அந்த இதையுமே நம்ம எப்படி நம்ம நிறையா பண்ண சந்தோஷம். அதையுமே நம்ம எந்த மூடில் பண்ணணுன்றதை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பாக்கியமாக நினச்சி அதை நம்ம பண்ணணும். நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுவோம், ஆனால் அந்த 500,000 நம்ம கொடுக்குறோம் பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே வந்துட்டு பெஸ்ட்டான ஒரு விஷயம் நம்ம மணியை செலவு பண்ணுறதுல. அது நம்மை தூய்மைப்படுத்தி நம்மை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும், நம்மள பக்தி மார்க்கத்தில் கொண்டு போகும். அதனால் எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும்னா, டெம்பிளில் நம்மளோட கான்ட்ரிபியூஷனை நம்ம வீட்டுக்குன்னு எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி டெம்பிளுக்குன்னு மாதம் எடுத்து வச்சிடணும். அது அவங்கவுங்களோட இதை பொறுத்து, சரிங்களா, கெப்பாசிட்டியை பொறுத்து 5,000 10,000ம் பண்ணலாம். ஆனால் அது அவங்களோட கெப்பாசிட்டி பொறுத்து. கிருஷ்ணர் நாம் என்ன தருகிறோம் என்பதை பார்ப்பதில்லை, அவர் நாம் எதை வைத்து கொண்டுள்ளோம் என்பதை பார்க்கிறார். ஏற்கனவே பார்த்தது தான். சரிங்களா? பகவானுக்கு எல்லாம் தெரியும், அவங்கள்ட்ட மறைச்சு நம்ம எதையுமே பண்ணவே முடியாது. முடிவு. ஓம் தத் சத் என்பதன் முக்கியத்துவம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் செய்வதையெல்லாம் நான் ஏன் செய்கிறேன் அப்படின்றது நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஓம் என்றால் விஷ்ணு. ஓம் பகவான் வந்து ஓம்காரமாக இருக்காங்க. சப்தத்தில் பகவான் வந்து ஓம்காரமாக இருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லைங்க? 7வது அத்தியாயத்துலேருந்தே பார்த்துட்ருக்கோம், 7, 9லலாம். ஓம் அப்படின்றது என்ன? இப்போ ஃபார்மில் பார்த்தோன்னா பகவான் வந்து ஷியாமசுந்தர ஃபார்மில் இருக்காங்க, நாராயணர் ரூபத்தில் இருக்காங்க, விஷ்ணு பெருமாள். அதுக்கப்புறம் வந்து விராட் ரூபம் யூனிவர்சல் ஃபார்ம்லலாம் இருக்காங்க. சப்தத்தில் பகவானை நம்ம எப்படி உணர முடியும்? சப்தம் அதில் எப்படின்னா ஓம்காரம் தான் பகவான். சரிங்களா? ஒருவருக்கு பகவானை நினைக்க உதவுகிறது. ஓம் அப்படின்னு சொல்லும்போது பகவான் நம்ம நினைக்கிறோம். தத் அப்படின்றது முக்திக்காக பற்றின்றி உழைப்பதை விவரிக்கிறது. எதையும் எதிர்பார்க்காம நிஷ்காம கர்ம யோகத்தில் முக்திக்காக செயல் பண்ணுறது. சத் அப்படின்றது என்ன அப்படின்னா நம்பிக்கையோட, சரிங்களா, பகவான் அவரது பக்தர்களின் திருப்திக்காக செயல்களை அர்ப்பணிப்பது அப்படின்றது. சத் அப்படின்னா உண்மை இல்லைங்களா? அதுதான் சச்சித் ஆனந்தம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் எப்பயுமே உள்ளது ட்ரூத். பகவானுக்கு பகவானின் பக்தர்களின் திருப்திக்காக நம்ம செய்கிற செயல்களை அர்ப்பணிக்கும் போது சத் அப்படின்ற முறையில் நம்ம அர்ப்பணிக்கணும். அதுதான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். 17.23 ஸ்லோகம் நம்ம இப்போ பார்க்கலாம். குமுதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத் இதி நிர்தேஷோ தேஷோ பிரணயம்ஷ்யத்ரிவித் சம்ருத்த பிரணயாம்ஷேன வேதாಶ್ಚ யக்ஞಶ್ಚ விகிதா புரா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம புராண உண்மையை பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே படைப்பு எப்போ அநாதி காலத்திலிருந்து இயங்கிட்டு இருக்கு எல்லாமே. அதுல ஒவ்வொரு தடையும் கிரியேஷன்லாம் ஏற்படுது இல்ல. அப்போ படைப்பின் ஆரம்பத்திலேருந்து ஓம் தத் 3 சொற்கள், இது 3மே யாரை தான் வந்துட்டு ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா பகவானு தான். சரிங்களா? பூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் எப்பப்பெல்லாம் இதை பயன்படுத்துவாங்க, எப்பப்பெல்லாம் ஓம் தத் சத் சொல்லுவாங்க அப்படின்னா வேத மந்திரம்லாம் உச்சாரணம் பண்றாங்க இல்லைங்களா, பாராயணம். அப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தோம்ல, யாகங்கள், தானம், தவம், அப்போ இதெல்லாம் வந்து செய்யும்போது தானம் பண்ணும்போது கூட ஓம்னு சொல்லிட்டு மந்திரம் சொல்லிட்டு தானம் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம வந்து பலி மகாராஜரோட பாஸ்ட் டைம்ல நம்ம தெரிஞ்சுப்போம். வாமனனா பகவான் வருவாங்க, வந்து 3 அடி நிலம் கேட்பாங்க. அப்போ சுக்கராச்சாரியா சொல்லுவாங்க கொடுக்காத அப்படின்னு. உடனே வந்து பலி மகாராஜர் வந்து நான் சொல்லிட்டேனே, நான் 3 அடி கொடுக்குறேன்னு. நீ மந்திரம் சொல்லலை, மந்திரம் சொன்னாதான் அது வந்து கண்டிப்பாக செய்யணும். நீ சும்மா தானே நான் தரேன்னு சொன்னேன், அதனால கொடுக்காத வந்திருக்கிறது விஷ்ணு அப்படின்னு.
உடனே இல்லை இல்லை நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தானம் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் அந்த ஓம் தத் சத் இது எல்லாமே பகவானை குறிக்கும் விஷயம். இதை வந்து இந்த மாதிரி நம்ம இப்போ பார்த்தோம்ல இந்த அத்தியாயத்தில் யாகம் தானம் தவம் அப்போல்லாம் சொல்றது. அப்புறம் வேத பாராயணம் பண்ணும்போது பிராமணர்களால் உச்சரிக்கப்படுற அக்ஷரங்கள் சரிங்களா பகவானை குறிக்கிறது. வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகத்தின் போதும் பரமனின் திருப்திக்காக. ஏன்னா நம்ம எது செஞ்சாலும் கடைசியில் அதை அனுபவிக்கிறது யாரு? சுப்ரீம் என்ஜாயர் யார்? பகவான் தான், நம்ம கிடையாது இல்லைங்களா? ஸோ அப்போ பரமனை போய் அடையணும். அப்போ இந்த மந்திரத்தை சொல்லி யாகங்கள்லாம் பண்ணுறது. யாகங்கள தவமோ அல்லது தானமோ எந்த ஒரு செயலும் ஓம் தத் சத் அல்லது பகவானுக்காக என்ற மனநிலையில் செய்யப்பட வேண்டும். சரிங்களா? அதுதான். அதுவும் பிராமணர்கள் இதை உச்சரிக்கணும். இதுதான் ஒருவரை முக்குணங்களின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இல்லைன்னா முழுமை இல்லை அப்படின்ற அளவுக்கு வருது. சரிங்களா? அடுத்தது 17.24 ஸ்லோகம். ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. தஸ்மாத் ஓம் இத் யுதாகிருத்ய யஜ்ஞதான தவக்கிரியா பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்ம ஆதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம் தானம் தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடர்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால பகவானை அடையணும் அப்படின்ற விதத்துல எண்ணத்துல அந்த பாவத்துல சாஸ்திர விதிகளின் படி நம்ம பார்த்தோம்ல, சாஸ்திர விதிகளின் படி தான் யாகம் தானம் தவம் இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு. அந்த யாகம் தானம் தவம்ல சாஸ்திர விதிப்படி யாரெல்லாம் செய்யறாங்களோ ஆன்மீகவாதிகள் எப்படி அவங்க வந்து செய்வாங்க அப்படின்னா ஓம் அப்படின்ற அக்ஷரத்தை சொல்லி யாகம் தானம் தவம்லாம் பகவானை அடையணும் அப்படின்ற முறையில சாஸ்திரத்தின்படி செய்வாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். குறிக்கோள் ஓம் விளக்கப்படுகிறது, முதலில் உச்சரிக்கப்படுகிறது. எப்பயுமே நம்ம சாதாரணமாகவே இப்போ எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும் அது வந்து ஓம் சொல்லி தான் ஆரம்பிக்கிறது நம்மளால பார்க்க முடியும் இல்லைங்களா? ஒரு 108 நாமாவளியாக இருக்கட்டும் இல்லைங்களா? அது மாதிரி ஏதோ ஒரு மந்திரம் சொல்கிறோம்னா ஓம்னு ஸ்டார்ட் ஆகும். ஒருவருக்கு கிருஷ்ணரை நினைவு கொள்ள உதவி செய்யும், எனவே உன்னதத்தை அடைய முடியும். நம்ம ஓம்னு உச்சரிக்கும் போதே பகவானோட ஞாபகம் வந்துடும். ஏன்னா பகவான் தான் ஓம்காரம். அப்புறம் நம்ம அதை செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்? பகவானுக்காக நம்ம சமர்ப்பிக்கிறோம் அப்படின்ற எண்ணமும் நமக்கு புரிதலும் வந்துடும். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன் பரமபுருஷ பகவானை நினைவில் கொள்வது எல்லா மங்களங்களையும் அளிக்கும். காலையில் ஏஞ்சோடனே நம்ம ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும்? பாதத்தையே கீழே வைக்கணும். சரிங்களா? இதெல்லாம் அந்த காலத்துலேயும் இருந்தது. பகவான் நாமத்தை சொல்லி அதுக்கப்புறம் தான் பாதத்தை கீழே வைக்கிறது. ஏன்னா எல்லாத்துலேயும் பகவான் இருக்காங்க இல்லையா? நம்ம எடுத்து டப்பு டப்புன்னு நம்ம எதையும் செஞ்சிடக்கூடாது. அந்த வகையில் எல்லாத்தையுமே வேல்யூ பண்ணுவாங்க அந்த காலத்தில். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதை நம்ம வந்து பகவானோட நினைவில் நம்ம செய்யணும். ஒரு நாளை நம்ம ஆரம்பிக்கிறோம்னாலும் பகவானை நினச்சிக்கிட்டு நம்ம ஆரம்பிக்கணும் அந்த அளவு. சரிங்களா? ஏன்னா அவங்க தான் ஆத்தாரம் நம்ம எல்லாருக்கும். அடுத்தது உஷா மாதாஜி இருக்கீங்களா? மாதாஜி நான் இருக்கேன். வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. இடையில போயிடுது அதனாலதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்தீத் என பிசந்தாய பலம் யக்ஞ தப கிரியா தான கிரியாஷ் சவிதா திரியந்தே மோஷ காங்ஷிபி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம் தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா பலனை எதிர்பார்க்காம, அதாவது நிஷ்காம கர்ம யோகம் வகையில் சரிங்களா? பல்வேறு வகையான இப்போ நம்ம பார்த்தோம்ல யாகம் தானம் தவம் இதெல்லாம் தத் என்னும் சப்தத்தோட செய்யணும் அப்படின்னு. பகவானை அடையணும் அப்படின்ற எண்ணத்தில் செய்யப்படுறது ஓம் அப்படின்ற உச்சாடனத்தோட ஆரம்பிக்கும். பலனையெல்லாம் எதிர்பார்க்காம நிஷ்காம கர்ம யோகத்தில் செய்யப்படுற அந்த யாகம் தானம் தவமல் தத் அப்படின்ற அச்சரத்தை சொல்லி சமர்ப்பிப்பாங்க. இத்தகைய உன்னத செயலின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பௌதீக உலகத்திலே நம்ம விடுதலை ஆகக்கூடிய செயல்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இப்போ 26-27 ஸ்லோகம்.
குமுதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகேங்க மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. சத் பாவே சாது பாவேஷ சத் இத் ஏத் பிரயாட் யுஜ்யதே பிரசத் பிரஷ்தே கர்மணி தாத ததா சத் பார்த்த யுஜ்யதே யக்னே தபஷி தானேச்ச ஸ்திதி சத் இதி சோச்யதே கர்ம சைவ தத் அர்த்தீயம் சத் இத் ஏவா பிரீதி யதே பக்திமயமான யாகத்தின் யோகம் பூர்ண உண்மையே இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. பிருதாவின் மைந்தனே, அத்தகு யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மை. நம்ம எந்த ஒரு யாகம் தானம் தவம் இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னாலும் அது பக்திமயமா, அதாவது நம்ம இது வரைக்கும் இந்த அத்தியாயத்துல பார்த்தோம்ல, சத்துகுணம் ரஜகுணம் தமகுணத்தில் உள்ளவங்களாம் எப்படிலாம் பண்ணுவாங்க யாகம் தானம் தவம்ன்றது. ஸோ யாரெல்லாம் பக்திமயமா அந்த யாகத்தை செய்கிறாங்களோ அது வந்து நோக்கம் வந்து பகவானை திருப்தி பண்ணணும். அதுதான் இப்போ நம்ம சாண்டிங் பண்ணுறோம், பகவானை திருப்தி பண்ணணும். சேவா பண்ணுறோம், பகவானை திருப்தி பண்ணணும். சரிங்களா? எல்லாமே நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாம் பகவானை திருப்தி பண்ணக்கூடிய விஷயமா அப்படின்னு இருந்ததுனாலே நம்ம வந்து பர்ஃபெக்ட் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி செயல்கள் இருக்கு இல்லையா, யாகம் தானம் தவம், அதில் வந்து சத் என்னும் சொல்லிலிருந்து குறிப்பிடப்படுகிறதுன்றதை நம்ம இங்கே பார்க்குறோம். அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். சத்துனா ட்ரூத். சரிங்களா? உண்மை. மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம் தவம் மற்றும் தானம் செயல்கள் சத் என்று அழைக்கப்படுகின்றன. அது செய்கிறவங்க, அந்த யாகம் தானம் தவம் எல்லாமே என்னது? சத், ட்ரூத். பகவானை திருப்தி பண்ணக்கூடிய முறையில் செய்யப்படுறது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இப்போ 28 ஸ்லோகம் ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதா. அவசியம் பிரபுஜி வாசிச்சு கொடுங்க. அசத்யா பூதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சேயத் அசத் இச்சதே பார்த்த நசதத் பிரேத்திய நோகிகா. பிருதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றது. அசத் என்று அழைக்கப்படும் இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. ஹரே கிருஷ்ணா. இப்போ பகவான் சொல்றாங்க, சரிங்களா? பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகம் தவம் தானம் நிலையற்றவை. நம்ம பார்த்தோம்ல, ரஜகுணம் தமோகுணம்ல செய்யற யாகம் தானம் தவம்லாம் வந்து நம்பிக்கையெல்லாம் இருக்காது. அவங்கள சந்தோஷப்படுத்திக்கணும். இன்னொன்று இல்லைன்னா அதை வந்து சாஸ்திரம் பகவான்லாம் ஃபாலோ பண்ணாம செய்யறது, அதெல்லாம் அசத்து, அதெல்லாம் ஃபால்ஸு. சரிங்களா? அதுதான் இந்த மாதிரி செய்யறது இந்த பிறவிலையும் நம்மளுக்கு நன்மை கிடையாது, அடுத்த பிறவிக்கு நம்மள நல்ல விஷயத்துக்கு கொண்டு போகாது. இந்த ரஜகுணம் தமோகுணத்தில் செய்கிற யாகம் தானம் தவம் எல்லாம் அசத்து. அது வந்து நம்மளுக்கு இந்த பிறவிலையும் நல்லது கிடையாது, அடுத்த பிறவிக்கு நம்மளுக்கு நல்லதை தராது. ஸோ அதனால் அந்த மாதிரி நம்ம எப்பயுமே இருக்கக்கூடாது. நம்ம எல்லாமே பகவானை திருப்தி பண்ணக்கூடிய முறையில் நம்ம என்ன ஒரு செயல் செஞ்சாலும் அது பகவானை சென்று அடையணும். அதுதான் திவ்யமான நோக்கமின்றி செய்யப்படும் அனைத்து செயல்களும் உபயோகமற்றவை ஆகும். அதுதான் இந்த வாலியில் என்ன இருக்குது, ஹோல்ஸ் இருக்குது, அது வழியாக தண்ணி போயிட்டே இருக்குது, ஆனால் தண்ணி போட்டு இது ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதில் ஏதாவது யூஸ் இருக்கா? இல்லை. அது மாதிரி தான் ரஜகுணம் தமகுணத்துலேருந்து செய்யக்கூடிய செயல்கள். அதே வந்து சத் அப்படின்றது உண்மை, ட்ரூத். சரிங்களா? அதோட பூர்ண நோக்கம் என்ன? பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்றதான், இல்லைங்களா? பூர்ண உண்மை நோக்கம் பரமபுருஷ பகவானே சென்றடையணும். நம்ம செய்கிற அனைத்து செயலும் அவங்களும் திருப்தி பண்ணணும். யாகத்தை செய்வோரும் பகவானின் பக்தர்களாக இருப்பாங்க, அந்த பாவத்தோடு செய்வாங்க. எல்லா செயல்களும் யாகம் தானம் தவம் எல்லாமே பகவானை திருப்தி பண்ணக்கூடிய முறையில் இருக்குது. பகவான், பக்தர், அந்த செயல் பக்தி இதெல்லாம் கலந்து இருக்கிறது தான் சத் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்தது 17th சாப்டர். இப்போ நம்ம வந்து 18th சாப்டர் நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா.
ஃபைல் பெருசா இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஃபைல் பெருசா இருக்கு. நான் இப்போ ஸ்டாப் பண்றேன் ஸ்க்ரீன் ஷேரிங். மொபைல்ல நான் லாகின் பண்ணி பார்க்குறேன். ஹரே கிருஷ்ணா. 18th சாப்டர் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து சந்நியாச இது வரும், யோகம் வரும். அதில் என்னன்னா நம்ம வந்து முழுக்க இந்த 3 அதாவது பகவத்கீதை முழுசா நம்ம பார்த்தோம் இல்லையா, அது எல்லாமே பகவான் வந்து நமக்கு அதில் நல்லபடியாக கொடுத்துருப்பாங்க அப்படின்றது தான். அதாவது நிஷ்காம கர்ம யோகம், அப்புறம் ஞான யோகம், பக்தி யோகம் எல்லாமே நம்ம தெரிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம கம்ப்ளீட்டாக பகவான்கிட்ட எப்படி சரணாகதி பண்ணுறது அப்படின்றது தான். அதாவது அதில் நம்ம இந்த ஸ்லோகமும் பார்ப்போம். 18.66ல் நம்ம வந்து சர்வ தர்ம பரித்யக்ஷ அப்படின்னு எல்லா தர்மத்தையும் விட்டுட்டு என்கிட்ட மட்டும் சரணாகதி பண்ணு அப்படி. அப்புறம் முக்கியமாக அர்ஜுனன் வந்து ரியலைசேஷன் அது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபஸ்ட்டு சாப்டரில் நம்ம என்ன பார்த்துருப்போம், அர்ஜுனரோட அந்த கலக்கம் அது பார்த்துருப்போம் இல்லைங்களா, கவலை அப்படின்றத பார்த்துருப்போம். இந்த அத்தியாயத்தில் அவங்க அதுலேருந்து எப்படி வெளியில் வராங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ அதனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சாப்டர் 18 சாப்டர். ஒரு நிமிஷம். 100 MB இருக்கு. ஹரே கிருஷ்ணா. யாரும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சேன் பண்ணுறீங்களா ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு? ஓகேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சேன் பண்ணுங்க, நான் அதுக்குள்ளார ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண సబ్జెక్ట్ సరిపోతుంది కదా, వేరే సబ్జెక్ట్లో చూడొచ్చు. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே,
हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम